ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காட் அப்படின்ற ஒரு க்ளூ இருக்குது. ஸோ இது ரொம்பவே லிக்யூடாக இருக்கும். இது க்ளூ மாதிரியே இருக்காது. இது பைப்லாம் இருக்குல்லையா, பிவிசி பைப், அந்த மாதிரி பைப் ஓட்டுறதுக்குலாம் இந்த கம் வந்து நிறையவே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் ஸ்லைம் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு எனக்கு ரொம்பவே ஆர்வமாக இருந்ததுனால நான் ஸ்லைம் டெஸ்ட் பண்ண வந்திருக்கேன். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் எடுத்துட்டு அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேஸ்லின் இருக்கு இல்லையா, ஸோ வேஸ்லின் வந்து நான் ஆட் பண்ணிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த க்ளூ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விடலாம். ஸோ நம்ம டெஸ்ட் பண்ணுறதுனால ரொம்பவே கொஞ்சம் தான் விட்டேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா ரொம்பவே லிக்யூடாக இருக்கும். நீங்கள் கவுத்துனீங்களே உங்களுக்கு வடிகிற மாதிரி இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட்டர். ஸோ ஆக்டிவேட்டர் பார்த்தீங்கன்னா நான் வந்து போரிக் ஆசிட் வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த ஆக்டிவேட்டர் தான் நான் சேர்த்தேன். ஃபர்ஸ்ட் எனக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணப்போ ஒரு ரியாக்ஷனுமே தெரியல. ஸ்லைம் வர மாதிரியே எனக்கு வந்து ஒரு துளி கூட தெரியல. கொஞ்ச நேரம் நான் மிக்ஸ் பண்ண எனக்கு குடல் மணி ஒன்று வந்து கிரியேட் ஆச்சு. பார்த்தாலே தெரியும், ஒரு மாதிரி குடல் மணி தனித்தனியாக, ஒரு வாட்டர் தனியாக, ஒரு குடல் தனியாக வந்து எனக்கு வந்துச்சு. ஸோ குடல் மணி இருந்துச்சு, ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் ஓகே ஹேண்ட் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வாட்டர்லாம் நான் ஃபில்டர் பண்ணிவிட்டு ஹேண்டை எடுத்தேன். ரொம்பவே சில்லுன்னு இருந்தது. ஸோ நல்லா இருந்தது. ஒரு ஜெல்லி ஸ்லைம் மாதிரி இருந்துச்சு. ஒரு சூப்பரான ஜெல்லி ஸ்லைம். இதை வச்சு ஒரு ஜெல்லி ஸ்லைம் நம்மளால் வந்து மேக் பண்ண முடியும் மக்களே. ஸோ இது யாருமே இந்த ஐடியா கொடுத்துருக்க மாட்டாங்க. நான் நினச்சி தான் இதை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம சாஃப்டாகவும் தான் இருக்குது. அதை மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து இந்த கம் கிடச்சிச்சின்னா ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறேன்.